நம்ம இந்த வீடியோவில் வாட்டர் ஹீட்டருக்கு பைப்பில் அடிக்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இந்த வாட்டர் ஹீட்டருக்கு வந்து சிபிவிசி 3/4 இன்ச் பைப்பும் பிவிசி 3/4 இன்ச் பைப்பு தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். பிவிசி 3/4 இன்ச் பைப்பு வந்து இன்புட்டாகவும் சிபிவிசி 3/4 இன்ச் வந்து அவுட்புட்டாகவும் யூஸ் பண்ண போகிறோம். இந்த வாட்டர் ஹீட்டர் லைனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்புட் வந்து ஷவர் லைனில் தான் நம்ம எடுக்க போகிறோம். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா 3/4 இன்ச் பிவிசி பைப்பும் கீழே வந்து சிபிவிசி 3/4 இன்ச் பைப்பு நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். பாருங்க நமக்குலாம் மார்க் பண்ணி அடிச்சிட்டோம். ஸோ இந்த இன்புட் லைனை கொண்டு வந்து நம்ம ஷவர் பைப்பில் வந்து டிஜைன் போட்டு ஜாயின் பண்ணியிருக்கிறோம். அதாவது மேலே வந்து இப்போ ஷவர் இப்போது நம்ம ஹீட்ரு மாட்டிட்டோம். ஹீட்ரு மாட்டினதுக்கப்புறம் வந்து அவுட்புட் லைனை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஹீட்ரு வாங்கி கஸ்டமர் வந்து 6 மாதம் ஆச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ சும்மையாக கிடக்குன்னு சொல்லி ஃபிட் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னதுக்காக நம்ம வந்து இப்போ ஃபிட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம வந்து தண்ணி திறந்துட்டு இப்போ செக் பண்ண போகிறோம். ஆல்ரெடி ஹீட்ரு வந்து ஆனில் தான் இருக்குது, ரன்னிங்கில் இருக்குது. இப்போ நம்ம டேப்பை திறந்து தண்ணி செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த